வாடா. ஆத்தா கூப்பிடுறல, மரியாதை கொடுக்காம அப்படியே நிக்கிறியா? என்னடா உன் குடும்பத்துக்கு சாபம் வேணுமா? தம்பி, ஆத்தா கூப்பிடுறது உனக்கு கேக்கல? போப்பா, சீக்கிரம் போப்பா. போ. வாடா. போப்பா, போ. வா. கும்பிடு. ஐயோ, சித்ரா சித்ரா அடிக்காத. சித்ரா சித்ரா சித்ரா. ஐயோ, என்னடா ஏன் இடத்துலயே வந்து உன் புத்திய காட்டுறியா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா கோயிலுக்குள்ள வந்த பொண்ணுங்க கிட்ட தப்பா நடந்திருப்ப. டேய், இது தப்புன்னு தெரியாதா? உன்னை யாரும் ஒழுங்கா வளர்க்கலையாடா? இல்ல, நான் அப்பலாம் எந்த தப்பும் பண்ணலையே. டேய், என்கிட்ட போய் சொல்றியா? நான் பார்த்துட்டு தான்டா இருக்கேன். ஏன் இடத்துக்குள்ளேயே வந்து பொண்ணுங்க மேல கை வச்சிருக்கனா இன்னும் என்னென்னலாம் பண்ணுவ? உன்னை இப்படியே விட்டா சரியா வராதுடா. நீ பண்ண தப்புக்கு தண்டனை கொடுக்க போறடா. அப்பா அப்பா இதெல்லாம் பண்ணுங்கப்பா. சின்ன பையன். சித்ரா அடிக்காத. சித்ரா அப்படிலாம் பண்ணாத. ஆத்தா, ஐயோ விஷ்வா. ஆடா ஆத்தா, ஐயோ. ஆத்தா, அவனை அடிக்காத ஆத்தா. ஆத்தா, சின்ன பையன். ஆத்தா வேணாம் ஆத்தா. சித்ரா சித்ரா சொல்றல. யாராவது நடுவுல வந்து என்ன தடுத்தா இவனை காப்பாத்த நினைச்சா நீங்களும் இவன் பண்ண தப்புக்கு உடந்தையா இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்புறம் உங்களுக்கும் இதே நிலைமைதான். சரி. யோ, அதான் ஆத்தா சொல்லுது இல்லையா? பின்னாடி போங்கயா. ஐயோ, ஜெயந்தி. அக்கா, நீங்க வருத்தப்படாதீங்க. என்னைக்கு இருந்தாலும் அவன் பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். அப்பதான் இன்னொரு தடவை இந்த மாதிரி தப்பு பண்றதுக்கு அவனுக்கு தோணவே தோணாதுக்கா. சித்ரா அடிக்காத. ஐயோ, நீங்க கொஞ்சம் பொறுத்துக்கோங்கக்கா. வலிக்குது சித்ரா, அடிக்காத. இனிமே எந்த பொம்பளை கிட்டயாவது நீ வம்பு வச்சுக்கிட்டனா உன்னை கொன்னுட வேண்டாம். தம்பி, ஆத்தா ரொம்ப உக்கிரமான தெய்வம். அவ்வளவு சீக்கிரம் யாரையும் மன்னிக்க மாட்டா. கால்ல விழுந்து மன்னிப்பு கேளுப்பா. மன்னிப்பு கேளு தம்பி. போப்பா, கால்ல விழு. போ. விஷ்வா, கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு விஷ்வா. விழுப்பா. ஆத்தா, அவ சின்ன பையன் ஆத்தா. தெரியாம பண்ணிட்டான். மன்னிச்சிரு ஆத்தா.